டே 24 ஆஃப் நான் மறுபடியும் புறா வளர்க்க போறேன். நேற்று நமக்கு தெரிஞ்ச அண்ணல் ஆஃப்ட்டுக்கு கொண்ட புறா வாங்குறதுக்காக போயிருந்தோம். அது என்னென்ன புறான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா கீரி கொண்டையில் ஒரு மேலும் பியூர் ஒயிட்ல ஒரு ஃபீமேலும், அடுத்து பிளாக் அண்ட் ஒயிட்ல ஒரு மேலும் ஜாக் கொண்டையில் ஒரு ஃபீமேலும் வாங்கியிருக்கோம். அப்புறம் இந்த சாக்லேட் பெல்ல கொண்டையும் முஸ்கி கிராஸும் கலர் பிடிச்சனால நம்ம எடுத்துட்டு வந்தாச்சு. பட் இது பேர் கிடையாது. அண்ட் தென் இது மேலா ஃபீமேலானும் தெரியல. ஸோ இதில் ஒன்று மேலாவும் இன்னொன்று ஃபீமேலாகவும் இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, நம்ம இது ரெண்டுத்தையுமே பேர் போட்டுடலாம். அப்படி இல்லைனா இதுக்கு ஒரு புதுசாக பேர் வாங்கணும் guys. ஸோ நம்ம வாங்கின பேரில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.